அடிக்கிற மழைக்கு சூடா பக்கோடா சாப்பிட்டா செம்மையா இருக்கும்னு தோணுச்சு. ஆனா 3 நாளா தொடர்ந்து மழை பெய்றதுனால வீட்ல எந்த காயுமே இல்ல. காலிஃப்ளவர் மட்டும் தான் இருந்தது. சரி நம்ம காலிஃப்ளவர் பக்கோடாவே பண்ணலாம்னு சொல்லிட்டு அத எடுத்தாச்சு. இத குட்டி குட்டியா பிச்சு வெந்நீல ஒரு டைம் போட்டு எடுத்துக்கோங்க. ஏன்னா இதுல வந்து கொஞ்சம் குட்டி குட்டி புழுலாம் இருக்கும். வெந்நீல போட்டு எடுக்கும்போது அப்படியே வந்து அது செத்து மறந்து அப்படியே அது போயிரும். வெந்நீல ஒரு டைம் போட்டு எடுத்துக்கோங்க. நீங்க வெந்நீல போட்டு எடுக்கும்போதே வந்து அது லைட்டா குக் ஆயிரும். இப்போ ஒரு பவுல்ல எடுத்து வச்சிருக்கிற காலிஃப்ளவர் கூட தேவையான உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சமா பச்சரிசியும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சரிசி சேர்த்தா நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். ஃபைனலா நம்ம பஜ்ஜி மாவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பொரிச்சு எடுத்தோம்னா சுட சுட பக்கோடா ரெடி. ஆனா என்ன இவ்வளோ நேரம் நல்லா இருந்த கரண்ட் கரெக்டா நம்ம பொரிக்க ஆரம்பிச்சோன்னே கரண்ட்டும் பூட்டுக்குச்சு. எப்பண்டா வரும்னு சொல்லிட்டு காத்திருந்தோம். ஆனா வர்ற மாதிரி தெரியல. சரி நம்மளாவது பொரிச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வேலைய ஆரம்பிக்க ஆரம்பிச்சாச்சு.